அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கான விலாக் வந்து எப்படி இருக்குன்னா, ரேண்டமான விலாக் தான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு வந்துட்டு பூண்டு, சின்ன வெங்காயம், முள்ளங்கி, கத்திரிக்காய்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு, அப்புறம் ஒயிட் ரைஸ் அண்ட் பொரியல், காரக்குழம்பு, வத்தக்குழம்பு, ஃபிஷ் கறி எல்லாமே நான் வந்து க்ளே பாட்டில் தான் செய்வேன். ஸோ நம்ம வந்து நம்மளாகவே செஞ்சாலும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நேச்சுரலாகவே இருக்கும் அந்த க்ளே பாட்டில் செய்யும்போது. அதனால தான் நான் மோஸ்ட்லி இதில் செய்வேன். காரக்குழம்பு எல்லாருக்குமே தெரியும், அதனால் நான் வந்து டீட்டெயில்டாக வந்து ரெசிபிலாம் வந்து ஷூட் பண்ணலை. இதான் எங்களோட சிம்பிளான லன்ச்சு. இப்போ நாங்கள் எங்கே போய்ட்ருக்கோம் அப்படின்னா, என்னோடய பையனுக்காக ஸ்கூல் அட்மிஷனுக்காக போயிருக்கோம். இன்டர்வியூ இருக்குது, ரிட்டன் எக்ஸாமும் இருக்குது. லாஸ்ட் இயரோட, அதாவது இந்த இயரோட செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்ருக்கான், அந்த இயரோட போர்ஷன்லேருந்து டெஸ்ட்டும் வைப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் செலக்ட் ஆனால் அட்மிஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் 3 இயர்ஸாக வந்து பஹ்ரைனில் இந்தியன் ஸ்கூலில் தான் படிக்க வச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணுறது வந்து 3rd ஸ்டாண்டர்டுக்கு நியூ இண்டியன் ஸ்கூல் அதோட நேமு. ஒர்க் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆர்டர் பண்ண பார்சல் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. நான் எங்கே வந்து ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னா, அலி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு இங்கே உள்ள ஆப் தான். அது மூலயமா தான் நாங்கள் வந்து திங்ஸ் எல்லாமே நான் வந்து ஆன்லைனில் வாங்குவேன். இது வந்து ஹேர் ட்ரையர். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ரொம்ப சின்னதாக தெரிஞ்சிச்சு, பட் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நியூ பிராண்டு, சூப்பராக இருக்குது. ஏன்னா ஒரு மைனஸ் அப்படின்னா, நம்ம கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஒரு பெரிய ஸ்பேஸ் தேவைப்படும். ஹோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஹேண்டி அந்த மாதிரி இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கட்டும், அந்த ஹீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து எங்களோட மந்த்லி ஷாப்பிங். எப்போவுமே வந்து ஒரு லிஸ்ட் அவுட் போட்டுருவேன், என்ன இருக்குது என்ன இல்லை, இது வாங்கணும் எல்லாமே வந்து நான் வந்து வாங்கிடுவேன். தேவையில்லாமல் வாங்கும்போது நமக்கு எக்ஸ்பென்சிவ் அதிகமாகவே ஆகும். ஸோ நம்ம வந்து பட்ஜெட்லேயும் வந்து ரன் பண்ணணும், அட் த சேம் டைம் தேவையில்லாமல் நம்ம வந்து செலவு பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது இல்லையா? அதனால தான் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நமக்கு ஒரு திங்ஸ் வந்து கிச்சனில் தீர்ந்து போச்சு, நம்ம வீட்டுக்கு இது வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், ஒரு நோட் பேடில் எழுதி வச்சுக்கணும். அப்படி எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. நம்ம இதில் தான் நம்மளுடைய லிஸ்ட் இருக்கும், இதை நம்ம எடுத்துகிட்டு போவோம். பட் நம்ம அதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம், நம்ம லிஸ்ட்டில் எழுதணும்னு நினச்சிட்டு நம்ம அந்த டைமில் யோசித்து எல்லா லிஸ்ட்டும் போடும்போது கண்டிப்பாக அதை மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டைமை நான் அப்படி தான் பண்ணேன், எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டேன். பட் ஒரு 2-3 ஜாமாவை, ரொம்ப முக்கியமான ஜாமாவை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நம்ம இதுக்காக மறுபடியும் நம்ம வந்து போகணும். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா திங்ஸ் வாங்குவோம் அந்த டைமில். ஸோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சிவ் தானே, தேவையில்லாத செலவு தானே. அப்போ நம்ம கரெக்டாக நம்மளுடைய பட்ஜெட்டில் வரணும்னா நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். கிச்சன்லேயே ஒரு நோட் பேட் வச்சுக்கணும். ஸோ அதில் வந்து நம்ம தீர்ந்த ஜாமான் எல்லாம் அதில் இதெல்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி நம்ம எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். மேபி நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய க்ரோசரி பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முடிகிற ஐட்டம்ஸும் இருக்கும், 1.5 மாதம் 2 மாதத்துக்கு கேரி ஓவர் ஆகிற திங்ஸும் இருக்கும். இதில் எக்ஸ்பிரி டேட் பார்த்து நான் வந்து வாங்கி வச்சுப்பேன். நான்வெஜ் செக்ஷனில் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன் எல்லாமே இருக்கும். பிராண்டடும் நிறையா இருக்கும். பிராண்டில் பார்த்து நமக்கு பிடிச்சது வாங்கி அங்கேயே க்ளீன் பண்ணி கட் பண்ணியும் வாங்கிட்டு வந்துடலாம். ஃபிஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்குவோம், இல்லைன்னா வந்து நாங்கள் வந்து ஃபிஷ் மார்க்கெட் போய்ட்டு வாங்கிடுவோம். இது வந்து வேலண்டைன்ஸ் டேக்காக வந்து சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச்.